எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த் சிக்ஸ் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த சிக்ஸ் வந்து என்ன ப்ரீடு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பியூர் பெருவடை கத்திக்கால் சண்டை சேவல் ப்ரீடுங்க. குஞ்சுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 18 சிக்ஸ் இருக்குங்க. இதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ₹500 வருங்க. டிஸ்பிளேல வந்து என்னுடைய நம்பர் போடுறேன். தேவைப்படுறவங்க காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ண சொன்னாலும் பண்ணிடலாங்க. நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கோவை மாவட்டம் காரமடையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இல்லை நான் டிரான்ஸ்போர்ட்டு பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாலும் நான் டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ் மூலிமா வந்து எல்லா மாவட்டத்துக்கும் வந்து அனுப்பிச்சுட்ருக்குங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண சொன்னாலும் பஸ் மூலிமா வந்து எல்லா இடத்துக்கும் வந்து அனுப்பிச்சுட்றலாங்க. இல்லை நான் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து டிஸ்பிளேல வந்து என்னுடைய நம்பர் போடுறேங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.